Hi friends, welcome to Ranjini's Cooking. நான் உங்கள் ரஞ்சினி கணேஷ். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஹெல்த்தியான வெஜிடபிள் இடியாப்ப கொத்து. Friends, இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா இடியாப்பம் செஞ்சு அதுக்கப்புறம் கிரேவி செஞ்சும் செய்யலாம், இல்ல லெஃப்ட் ஓவர் இடியாப்பத்தை வச்சும் நம்ம செய்யலாம். பட் நான் இன்னைக்கு வந்து இடியாப்ப சேவை ரெடிமேடா நமக்கு கிடைக்குது இல்லையா, அதை வச்சு இன்ஸ்டண்டா எப்படி நம்ம செய்யறதுன்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த இடியாப்ப கொத்து வந்து சிக்கன் ப்ரான்ஸ் எது வேணாலும் போட்டு செய்யலாம். நம்ம வந்து இன்னைக்கு வெஜிடபிள்ஸும் எக்கும் சேர்த்து செய்ய போறோம். வெஜிடேரியன்ஸா இருந்தா வெஜிடபிள்ஸும் பன்னீரும் சேர்த்து செய்யலாம். நம்மளுடைய ஆப்ஷன் தான், என்ன வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இடியாப்ப கொத்து செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம் 1, தக்காளி 1, கேரட் 1, குடமிளகாய் 1, கோஸ் சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், தனிமிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், முட்டை 3, இடியாப்ப சேவை 1 பேக்கெட். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னைக்கு ரெடிமேட் இடியாப்பத்தை வச்சு தான் செய்ய போறேன். இது வந்து இடியாப்ப சேவை கடையில் நமக்கு இப்படியே கிடைக்கும். நிறைய பிராண்டுங்க இருக்கு. நான் வந்து காதிபவன் பிராண்டு வாங்கியிருக்கேன். அங்கே எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும், அதனால நான் அங்கே வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இதை வச்சு தான் இன்னைக்கு இந்த இடியாப்ப சேவை செய்ய போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரை உப்பு சேர்த்துக்கிறேன். இடியாப்பத்துக்கு மட்டும் உப்பு போட்டு கலந்துக்கிறேன். ஒரு 3 மினிட்ஸ்ல தண்ணி இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இடியாப்ப சேவையை சேர்த்துக்கலாம். இது இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கொதிக்கிற தண்ணியிலே அப்படியே மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இடியாப்பம்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். அதுக்குள்ள நம்ம தாளிக்கிற ஐட்டம்ஸை தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க காய்கறிகளை சேர்த்துக்கிறேன். கேரட், கேப்சிகம், கேபேஜ். காய்கெல்லாம் லேசாக வதங்கின உடனே எடுத்து வச்சிருக்க மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கறி மசாலா தூள், தனி மிளகாய் தூள் எல்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இடியாப்பத்துக்கு ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் கொஞ்சம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே வேகட்டும். சோக் பண்ண அந்த சேவையை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, இடியாப்பம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பூவாட்டம் வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இடியாப்பத்தை நான் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா குக் ஆயிருக்கு. நல்லா பூவாக ஆயிடுச்சு. நம்ம அந்த கிரேவி செஞ்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். இதில் எல்லாத்தையும் இப்படி ஓரம் தள்ளிடலாம் சைடில். தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க 3 முட்டையை சேர்த்துக்கிறேன். முட்டையை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி முட்டை பாதி வெந்த உடனே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க இடியாப்பத்தை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். இடியாப்பத்தை நல்லா கிரேவியோட மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம்.
வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான இடியாப்ப வெஜிடபிள் கொத்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரி இல்லாமல் இட்லி தோசைன்னு போகாமல் வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் யோசிக்கும் போது பாஸ்தா நூடுல்ஸ் அப்படி போயிடுறோம். இந்த மாதிரி நமக்கு ரெடிமேடாக சேவை கிடைக்குது. இதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும். நல்ல ஒரு ஹெல்த்தியர் ஆப்ஷன்ஸாக இருக்கும். எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ரஞ்சினிஸ் குக்கிங்.